கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி யூனிக்கான மினி பர்கர் ஃப்ரைட் சிக்கன் காம்போல தரமான டேஸ்ட்ல சீப்பான ரேட்லயும் கொடுக்குற வேற மாதிரி ஒரு ஸ்பாட் சொல்றேன். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்நாக்கர் ஸ்பாட்ல இந்த மாதிரி கியூட்டான மினி பர்கர்லாம் ஸ்டார்டிங் வெறும் 139ல இருந்து தராங்க. மினி பர்கர் இல்ல மெயின் பர்கர் எது வாங்கினாலும் வயிறு நிறைஞ்சு போயிடும். அவ்வளோ டேஸ்டா இருக்கும் அவங்க சிக்கனோட வச்சு சாப்பிட்றப்போ. அது மட்டும் இல்லை, இவங்க ஃப்ரைட் சிக்கன்ல விங்ஸ், பாப்கார்ன், ஸ்ட்ரிப்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணியிருந்தோம். ஃப்ரெஷ்ஷான சிக்கன் குவாலிட்டியா சாப்பிட்றப்போ ஸ்பைசி ஜூஸியா இருந்துச்சு. என்னோட பர்சனல் ஃபேவரட் இந்த சிக்கன் தான். எக்ஸ்ட்ரா மயோவோட குவான்டிட்டியில காம்ப்ரமைஸே எல்லாமே கொடுப்பாங்க. இவங்க ஷாப்ல ஸ்பெஷலா லோட்டஸ் பிஸ்கப் மில்க் ஷேக் ஜஸ்ட் ஃபார் 45 ரூபீஸ்க்கு நான் எங்கேயுமே இது ட்ரை பண்ணதில்ல. ஃபைனலா ஒரு சில்லான மொய்த்தோட எண்ட் பண்ணிக்கிட்டோம். இவங்க லொகேஷன் பவர் ஹவுஸ் கிட்ட இருக்கிற பலர்முதிருக்கு ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்காங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சில் பண்ண மோஸ்ட் ரெக்கமெண்டட் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஸ்பாட் இது. அண்ட் ஆல்சோ இவங்க பிரான்ச்சைசி ப்ரொவைட் பண்றாங்க. அடிஷனல் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்பாட்லாம் தெரிஞ்சுக்க நம்ம பேஜ் ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.